குரட்டை வர்றது சாதாரண விஷயமா எடுத்துக்காதீங்க. உயிருக்கு ஆபத்தையும் சில சமயம் தந்துடும். திடீர்னு மூச்சு திணறலை உண்டாக்கும் அளவுக்கு மோசமானது இந்த குரட்டை. ஏன் இது படுத்து தூங்குறப்ப மட்டும் வருதுன்னு பார்த்தா, தூங்குறப்ப சுவாச குழாய்கள் தளர்வடைஞ்சு அதோட பாதை சுருங்கிடும். இதனால காற்று உள்ளே போறப்போ அங்க ஏதாவது தடை உண்டாச்சுன்னா குரட்டை வரும். டான்சிலிட்டிஸ், மூக்கில் சத வளர்ச்சி, தைராய்டு ப்ராப்ளம், ஒபிசிட்டி இதெல்லாம் தான் குரட்டை வர்றதுக்கு காரணம். சரி, குரட்டை வராமல் தடுக்க இங்கே நாம் சில ரெமிடிஸை பார்க்கலாம். தினமும் நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தேன் குடிச்சிட்டு படுத்தா குரட்டை வராது. வெங்காயத்தை ஒரு துண்டு கட் பண்ணி உங்கள் பெட்டு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இதனால கட் பண்ண வெங்காயத்துலேருந்து வெளிவர கேஸ் மற்றும் சல்ஃபர் காம்பவுண்ட்னால சுவாச பாதை கிளியர் பண்ணி குரட்டை வராமல் தடுக்கும். ஷாப்பில் ஈஸியாக கிடைக்கிற யூக்கலிப்டஸ் ஆயில் எடுத்து சுடுநீரில் போட்டு ஆவி பிடிச்சிட்டு படுத்தா குரட்டை வராத தடுக்கலாம். இந்த தைலத்தை மூக்கில் தேய்ச்சிட்டு படுத்தாலும் நல்ல பலன் தரும். உயரமான தலைகாணியை வச்சுக்கோங்க. அப்புறம் நேராக படுக்கக்கூடாது. ஒரு பக்கமாக ஒரு கழிச்சு படுக்கிறத கட்டாயம் வழக்கப்படுத்திக்கோங்க. இதனால் குரட்டை வரதை தடுக்கலாம்.